guys, today is I'm going to April 1st full பண்ண போறேன்னு நினைக்காதீங்க. But today we're just trying to we've been giving various activities from GTS. If you've been following our Instagram pages and வீடியோஸ்லாம் போட்டுட்டு இருக்கோம். அந்த ஒரு ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா we wanted to do whatever is best, எதெல்லாம் பெஸ்ட்டாக இருக்கும் மக்களுக்கு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்போ we just thought ஏன் நம்ம வந்துட்டு ஒரு ஹெல்த்தினா அப்படி பயங்கரமாக இல்லாமல் ஒரு நம்ம என்ன சாப்பிட்றோம் டெய்லி எப்படி சாப்பிட்டு தான் ஆகணும் இல்லைன்னு சொல்ல, பட் சாப்பாடே கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட்டோன்னா நம்ம எவ்வளோ விஷயங்கள் நல்லதாக அமையும் அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு ஆசை வந்தது. ஸோ எங்கள் டீம் நாங்களாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறப்போ ஆமாம் சார் பண்ணலாம் அப்படின்னாங்க. So from today we are going to give you another GTS YouTube channel which is called the GTS Kitchen. சரிங்களா? So I would want all of you, எல்லாரும் நாங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக போட முடியுமோ போடுறோம். அதை நீங்கள் சமைச்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கும் எங்களுக்கு வேணும். பிகாஸ் இப்போ நாங்கள் வச்சுருக்கவங்க எக்ஸ்பர்ட்ஸு, வி காட் டயட்டிஷியன்ஸ், வி காட் பீப்புள் ஹூ கேன் குக். அண்ட் இதில் என்ன இன்னொரு ஆடட் அட்வான்டேஜ் வரும்னா அந்த ஒரு ரெசிபிக்கான என்ன திங்ஸ் அது எல்லாருமே போடுறாங்க எல்லா சேனல்லையும். பட் இதில் நாங்கள் வந்துட்டு அதில் என்னென்ன நியூட்ரியன்ஸ் இருக்குது, என்னென்ன வாட்டிக்கல் கார்போஹைட்ரேட் எவ்வளோ இருக்குது, ப்ரோட்டீன்ஸ் இருக்குது, கேலரிஸ் எவ்வளோ இருக்குது, ஸோ அதையும் நீங்கள் ஜட்ஜ் பண்ண முடியும். ஸோ அண்ட் ஐ வுட் ஸ்ட்ராங்லி சஜஸ்ட் இது நீங்கள் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பண்ணியும் பார்த்துட்டு எங்களுக்கு ஃபீட்பேக் கொடுங்க. ஆல் தீஸ் திங்ஸ் வில் பி வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபார் அஸ் ஃபார் growing ourselves and growing a healthy community, healthy country, healthy world, healthy globe, healthy universe. Okay? Dr. RK from GTS.